அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் சுக்கா. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு கொடுத்துருக்கேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஃபர்ஸ்ட் 1/2 kg சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை நல்லா சேர்த்து இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊற வைங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் ஒரு பேனில் 1 ஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் கூடவே 1 ஸ்பூன் போல் ஆலிவ் ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அது கூடவே 2 பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காய தக்காளிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற சிக்கனை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காய தக்காளிலையும் இந்த சிக்கனும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் நல்லா கொதிக்குது. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு 15-20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் திறந்து காட்டுறேன். எனக்கு நல்லா சிக்கன் வெந்திருக்கு. அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே மேலே கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சூப்பரான சுவையான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you. Assalamu alaikum.